ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மழை குளிர்காலத்திற்கு ஏற்ற மூலிகை தேநீர் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு 10 துளசி இலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 1 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை, ஒரு 30 மிளகு, 2 டம்ளர் தண்ணி. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த இஞ்சி துண்டையும் மிளகையும் நம்ம என்ன பண்ண போகிறோம், நசுக்கிக்க போகிறோம். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் வச்சு அந்த மிளகு, இஞ்சி, துளசி இலை இது எல்லாத்தையும் போட்டு நம்ம கொதிக்க வைக்க போறோம். அப்ப தண்ணி என்ன பண்ண போறோம், 2 டம்ளர். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், 2 டம்ளர் தண்ணி இதுல விட போறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், இந்த துளசி இலைய இந்த தண்ணீர்ல போடுறோம். இது கூட என்ன பண்றோம், நம்ம தூள் பண்ணி வச்சு இஞ்சி மிளகையும் போடுறோம். இப்ப இது 2 டம்ளர் போட்டிருக்கோம். இது நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கிறோம். இப்போ என்ன பண்ண போறோம், இது கொதிச்சிருச்சு. நான் என்ன பண்ண போறேன், வடிகட்ட போறேன். இங்க பாருங்க, 2 டம்ளர் போட்டேன். இப்போ 1 டம்ளர் வந்துச்சு. இது கூட நான் 1 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன். இங்க பாருங்க, 1 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை. உங்களுக்கு விருப்பம் இருந்தா அப்படியே குடிக்கலாம், இல்லைன்னா ஒரு சிட்டிக்கை உப்பு சேர்த்து குடிக்கலாம். இது ஜலதோஷம், சளி தொல்லை, இரும்பல் எல்லாமே குணமாக்கும்.